வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான். நேரம் சரியில்லை, சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, சூழல் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்க்கையின் ஒரு வட்டத்தின் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வெளி உலகத்தில் நம்ம சாதிக்க வேண்டியதை பற்றி தெரியாமலேயே குறுகி போய் இருப்பாங்க. ஒன்றை அடைய வேண்டுமானால் ஏதும் தடை இல்லை அப்படிங்கிறத பற்றி நமக்கு ரொம்பவும் தெளிவாக சொன்னவங்க பேபி ஹால்தர். பேபி ஹால்தரின் அவதாரம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பேபி ஹால்தர் 1973 காஷ்மீரில் பிறந்தவங்க. இவங்க அப்பா சரியான குடிகாரங்க. டெய்லி அப்பா அம்மா சண்டை தான். குழந்தையில் அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் எதுவுமே கிடைக்கல. ஆனால் டெய்லி அழுகையும் அடியும் தான் கிடைக்கிது. 4 வயதாக இருக்கும் போதே குடும்பம் இவளை தனியாக விட்டுட்டு போயிடுது. தாயும் அப்பாக்கிட்ட இருந்தால் ஒரே அடி உத தாங்க முடியலன்னு சொல்லி விட்டுருந்தாங்க. பணக்கார குழந்தைங்களையே ஆதரிக்க ஆள் இல்லாத நேரத்தில் இந்த குழந்தைக்கு பணம், நிலம், சொத்து எதுவுமே கிடையாது. அந்த நேரத்துலையும் ஒருவர் வந்தார், அந்த குழந்தைய வளர்த்தாரு. அவரு கூட இந்த பொண்ணு பின்னாடி வளர்ந்துட்டுனா வீட்டு வேலை செய்கிறதுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்திலே கொண்டு போய் வளர்த்தாங்க. படிக்க ஆசை இருந்தும் படிக்க முடியலை. வளர்ப்பு தாய் பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு, போதும் படிப்பை நிறுத்துங்க, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்ல வளர்ப்பு தந்தையும் அதுபடியே 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே முற்றுப்புள்ளி வச்சிடுறாரு. வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குது. 12 வயதுலேயே அதுக்கு திருமணம் நடக்குது. அந்த பொண்ணை விட 14 வயது மூத்தவர் தான் மாப்பிள்ளை. விளையாட்டு வயசில் என்னன்னே தெரியாத வயதில் திருமணமும் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போனால் மாமனார் வீட்டில் எல்லாருக்கும் துணி துவைக்கணும், சமைச்சு போடணும், வீட்டை பெருக்கி எழணும், அதோடு சேர்த்து குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். 20 வயதுலேயே 3 குழந்தைக்கு அம்மாவாகியாச்சு. இவங்களை போன்ற எல்லா குழந்தைகளும் ஓடி ஆடி கையில் பொம்மையும் விளையாட்டும் பல்லாங்குழியும் விளையாடுற வயசில் பேபி ஹால்தர் 3 குழந்தைக்கு அம்மாவும் வீட்டு வேலையை தலையில் தூக்கி வச்சாச்சு. இதுதான் அவங்களோட வாழ்க்கை. பிறந்ததுலேருந்து அவங்க கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டே வராங்க. ஒரு கட்டத்தில் அவங்க தைரியமான ஒரு முடிவு எடுக்காங்க. நம்மளுக்கு தான் எதுவுமே வாழ்க்கையில் கிடைக்கல, நம்ம பிள்ளைங்களாவது படித்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் சாதிக்க முடியும்னு நினச்சிட்டு வீட்டை விட்டு வெளியேறிதாங்க. கணவருக்கோ மாமனார் வீட்டுக்கோ யாருக்குமே தெரியாமல் ரயில் பயணத்தின் மூலமாக டெல்லிக்கு வந்தாச்சு. டெல்லிக்கு வந்தால் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, என்ன வேலைக்கு போகணுன்னு கூட தெரியாது. படிப்பறிவில்லை, எங்கே போய் வேலை கேட்டாலும் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற நிலமை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை வீட்டு வேலை செய்கிறது தான். சின்ன வயதிலிருந்தே வீட்டு வேலைகளை அதிகமாக செஞ்சதுனால வீடு வீடாக வேலை செய்ய போகிறாங்க. ஆனாலும் தெரியும் எத்தனை எஜமானிக்கெல்லாம் அடிமைத்தனமாக நடத்துகிறாங்க. ஆண்களுக்கு பெண்கள் அடிமைங்கிறதையும் புரிஞ்சுட்டு அப்படியே வாழ்ந்துட்டுருக்காங்க. கடைசியாக ஒரு வீடு அவங்களுக்கு கிடைக்கிது. அந்த வீடு தான் அவங்களோட லைஃப்பையே மாற்றி கொடுக்குது. அந்த வீடு பிரமோத் குமார் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வீடு. அந்த வீட்டில் வீட்டு வேலை செய்கிறது, சுத்தம் பண்ணுறது இவங்களோட வேலை. அந்த வீட்டை சுற்றி உள்ள எல்லாமே புக் அலமாரியாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணும் போது அந்த புக் அலமாரியில் புக்ஸ் எடுத்து சில பக்கங்களை படிச்சுட்டு எடுத்த இடத்துல வச்சுருவாங்க. அந்த படிக்கும் போது கூட யாரும் பார்த்துட்டாங்களோ திட்டுவாங்களோ அப்படிங்கிற பய உணர்வோடய அவங்க படித்து வைப்பாங்க. ஆனால் ஒரு நாள் பிரமோத் குமார் அதை நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு, உனக்கு புக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்காங்க. விரும்புகிற ஒன்றை அடையணுன்னா அதுக்கு வயசு தடையே இல்லை, நான் உனக்கு ஒரு புக்கு தரேன், அதை நீ படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கையில் கொடுக்காரு. அந்த புக்கு தஸ்லிமா நஸ்ரினின் சுயசரிதை.
அப்படிங்கிற ஒரு புக்கு தான். அதை படிச்சுட்டு அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வருது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிரம்மோத்குமார் எழுத்தாளர் வந்து, நான் சுற்றுப்பயணம் போகிறேன், நான் பயணம் போயிட்டு வரும்போது ஒரு புத்தகமும் ஒரு பேனாவும் கொடுத்து, இந்த நோட்டில் நீ ஃபுல்லாக ஏதாவது எழுதி வச்சுருக்கணும், புக்கு படித்தால அந்த மாதிரி உனக்கு தெரிஞ்சதை எழுதி வச்சுருக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, எனக்கு என்ன தெரியும், நான் என்ன எழுதுவேன்னு சொல்லி. ஏதோ நீ எழுதி வைக்கிறேன், நான் போயிட்டு வரும்போது பார்க்குறேன்னு சொல்லி. அவரும் சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றாரு. நான் என்ன எழுதன்னு யோசிக்கும் போது அவங்களோட வாழ்க்கை வரலாறை எழுத ஆரம்பிக்காங்க. ஒரு 100 பக்கத்துக்கு எழுதி வச்சுட்டாங்க. எழுத்தாளர் வந்ததும் பார்க்குறாரு, 100 பக்கத்துக்கு எழுதியிருக்கிறத. அந்த இதை அப்படியே அவர் புக்காக வெளிவிடுறாங்க. ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. தமிழில் விடியலை நோக்கி அப்படின்னு சொல்லி வெளிவந்த புத்தகமும் பேபி ஹெல்த்தருக்குள்ளே தான். இப்படி அவங்க புக்கு எழுதுறதுல வச்சு சம்பாத்தியம் பண்ணி சின்ன வீடும் சொந்தமாக வாங்கிக்கிட்டாங்க. வீட்டு வேலை மட்டுமே தெரியும் நினைக்காம தனக்கு தெரிஞ்ச திறமையால் ஒரு புக்கு எழுதுகிற அளவுக்கு திறமை இருந்துச்சு. வீட்டு வேலை செய்யும் பெண்களின் பிரதிநிதியாக பேபி ஹெல்த்தரின் குரல் ஒலித்தது. நாமளும் அப்படிதான், நமக்கு இருக்கும் திறமை எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்காமல் வெளியில் கொண்டு வந்து தான் நம்மளுடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தணும். இந்த ஸ்டோரியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, படிப்பறிவு இல்லை, நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு தெரிஞ்ச வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்களையும் நல்லா வளர்த்து வாழ்க்கையில் சாதித்து அவதாரமாக நல்ல ஒரு லைஃப்பை அவங்க அமைச்சிக்கிட்டாங்க. புத்தகம் எழுதுகிற திறமை படிக்க படிக்க நமக்கு அறிவு வளரும். என்ன செய்வது யாது செய்வதுன்னு சொல்லி நம்மளே யோசிக்க தூண்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்மளும் வாழ்க்கையில் முன்னேற்றி கொள்ளணும்னு சொல்லிங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட கருத்து. எல்லா பெண்களுமே வீட்டில் இருந்து வேலை மட்டுமே நம்ம செஞ்சிட்ருக்கோம், எதுவுமே செய்ய தெரியலன்னு நினைக்காம வயசு, பொறுமை, நிதானம் எல்லாத்தையும் மீறி தனக்குன்னு ஒரு இது இருக்குன்னு சொல்லி அதை வெளிக்கொண்டு வரணும். பேபி ஹெல்த்தர் தன்னம்பிக்கையோட ஒரு புக்கை எழுத ஆரம்பித்தவங்க தான் இன்றைக்கி சாதித்து உலகுக்கே தெரியல அளவுக்கு இருக்காங்க. பல மொழிகளில் அவங்க எழுதின புக்கெல்லாம் பெயர் மாற்றப்பட்டு வெளியிடப்பட்டு வருகிறது. பெரிய எழுத்தாளராகவும் திகழ்ந்து வருகிறார். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.